Okay, Mathaji. Hare Krishna devotees. Prayer சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் மிக பணிவான வணக்கங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रश्राय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीஸ். இன்னைக்கு சதாச்சார் கிளாஸ்ல தாமோதர லீலை பத்தி நீங்க ரொம்ப ஆவலா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா கேட்டவங்க எல்லாம் இருக்கீங்களா அப்படின்னு தான் எனக்கு தெரியல. பட் நம்ம பேசலாம். தாமோதர லீலை பத்தி அவங்க எல்லாம் மெசேஜ் பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இந்த தாமோதர லீலை கார்த்திக் மந்த். ஸோ இந்த கார்த்திகை மாதம் நம்மளுடைய இந்த சவுத் இந்தியால இருக்கிற கார்த்திகை மாதம் இந்த மாதமும் கொஞ்சம் டிஃபர் ஆகுறது. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அக்டோபர் 9ஆம் தேதி ஆரம்பிச்சுது. நவம்பர் 9 இல்லைன்னா 10 2 நாள் இது வரைக்கும் நம்ம வந்து கார்த்திகை மாசம் அப்படின்னு இஸ்கான் கேலண்டர் படி நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம், தாமோதர் மாதம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இந்த மாதத்துல பகவானுக்கு வந்து நம்ம நெய் விளக்கு ஆராதனை பண்ணுவோம். எப்படி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து உங்களுக்கு நம்ம வீடியோ போட்டாங்க, நீங்க அதெல்லாம் பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம். ஸோ பத்ம புராணங்கள், ஸ்கந்த புராணம் இதுல எல்லாமே வந்து இந்த தாமோதர லீலைகளை பத்தி, இந்த கார்த்திகை மாதத்தை பத்தி ரொம்ப சிலாகச்சு பேசியிருக்காங்க. சோ இந்த அநேக லீலைகள் பகவான் வந்து நிறைய லீலைகள் பண்ணியிருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான லீலைகளை எல்லாம் வந்து இந்த மாசத்துலதான் பண்ணியிருக்கிறார். முதல்ல வந்து வெண்ணெய் திருடுறது, காட்டுக்கு ஃபாரஸ்ட்குள்ள வந்து இந்த பசுக்களை வந்து மேய்க்க போகிறது, கோவர்தன மலையை தூக்குனது, நரகாசுரனை வந்து வதம் செய்தது அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை எல்லாம் வந்து இந்த மாதத்துல வந்து பகவான் வந்து செஞ்சிருக்கிறார். சோ இந்த மாசத்துல நம்ம செய்கின்ற அந்த சேவை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம காலையில அதிகாலையில எந்திரிச்சு பகவானுக்கு வந்து நெய் தீபம் ஆரத்தி காமிக்கிறது, அப்புறம் வந்து ஜபம் பண்றது, அப்புறம் இந்த ஸ்கிரிப்சர்ஸ் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் படிக்கிறது, இது எல்லாம் வந்து ரொம்ப பெருமை வாய்ந்ததும் நமக்கு நிறைய பலனளிக்கக்கூடியது, நம்மை வந்து பக்தி பாதையிலே ரொம்ப முன்னேற்றத்தை தரக்கூடியது. சோ அதுவும் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம பிருந்தாவனத்துல போய் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மள வந்து கண்டிப்பாக அந்த பக்தி பாதையிலே, அந்த ஆன்மீக பாதையிலே வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் நம்மளுக்கு அமையும். ஆனா எல்லாருனாலையும் வந்து பிருந்தாவனத்துக்கு போய் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது இப்போ வந்து சாத்தியம் இல்லை. அதனால நம்ம மனதளவுல நம்ம இருக்கிற இடத்தையே பிருந்தாவனமான நினைச்சு பாவிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு பாவனையில நம்ம வந்து இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னும் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ ஏன் வந்து ஏன் வந்து பகவான் இந்த மாசத்துல வந்து பால் வெண்ணெய் எல்லாம் வந்து திருடுறார்? ஏன் வந்து அவருக்கு வேற ஏதாவது ஒரு பொருளை திருடி இருக்கலாமே, எக்ஸாம்பிள் மாம்பழத்தை திருடி இருக்கலாம், ஏன் வந்து பாலையும் வெண்ணையும் வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்த்தா, ஒரு குழந்தை பிறந்த உடனே
தாய் வந்து தன்னுடைய தூய்மையான தன்னலமற்ற சுயநலம் இல்லாத அன்பை வந்து பால் மூலமாக தான் வந்து ஒரு குழந்தைக்கு தருகிறாள். அந்த பால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மில்க் இஸ் நத்திங் பட் மதர்ஸ் லவ் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. சோ அதனாலதான் சுயநிலம் இல்லாதது அந்த தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றாள் பாலின் மூலமாக. இப்போ ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள கூட அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன சுயநலம் இருக்கும். ஒரு அண்ணன் தங்கை தம்பி இவங்களுக்குள்ள கூட அந்த ஒரு சுயநலம் அப்படிங்கிறது இருக்கும். சோ இதே குழந்தை இப்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா தன்னலம் இல்லாத அன்பை காட்டுகிறாள். இதே குழந்தை கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த அந்த ரிலேஷன்ஷிப்ல அந்த அன்புல கூட ஒரு சின்ன சுயநலம் வந்து இருப்பதற்கு சான்ஸ் இருக்கிறது. சோ அப்போ இந்த அந்த குழந்தை வளர வளர தாயினுடைய அந்த பால் கூட வந்து வத்திக்கிட்டே வரும் இல்லைங்களா? நம்ம கேட்கிறோம், நிறைய பேர் சொல்றாங்க பால் இல்ல, அம்மா கிட்ட பால் இல்ல, பால் வத்தி போச்சு அப்படின்னு எல்லாம் சொல்றதை கேட்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த சுயநலம் ஜாஸ்தி ஆகும் போது அந்த பாலும் குறைந்து கொண்டே வருகிறது. சோ காலப்போக்குல இந்த அன்பும் பாலும் குறைகிறது. சோ அப்பதான் வந்து பால் சுரக்கல அப்படின்னு வந்து சொல்றோம். அப்போ அம்மாவினுடைய பால் அப்படிங்கிறது தன்னுடைய குழந்தைக்கு காட்டுகின்ற அன்பு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அம்மாவுடைய குழந்தையை விட நம்ம வந்து பசுவின் பாலை ரொம்ப எல்லாருமே குடிச்சு வளர்ந்திருக்கிறோம். யாருமே பசுவின் பாலை குடிக்காம வளர்ந்தது கிடையாது. அப்போ அந்த பசுவும் ஒரு தாய். அப்போ பூமிய கூட ஒரு தாய்ன்னு சொல்லுவாங்க, நதிய கூட ஒரு தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட அந்த பசுவினுடைய பாலிலே இருந்து கடைந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய் அது எப்படி இருக்கும்? அது ரொம்ப மென்மையானது. மென்மையானது மட்டும் கிடையாது, மேன்மையானதும் கூட. சோ அதனால அத என்ன சொல்றாங்கன்னா, அப்படிப்பட்ட வெண்ணெயை வந்து பகவான் வந்து ரொம்ப விரும்பி எடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. திருடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு நவநீத சோரன் அப்படின்னு பேரு. அவர் வந்து நவநீத சோரன் அப்படின்னா வெண்ணெய மட்டுமா திருடுறார்? வெண்ணெய மட்டும் திருடல, அந்த கோபியர்களுடைய மனதையும் திருடுகிறார். சோ சித்த சோரன் அப்படின்னு, சித்தம்னா மனம். சோ அந்த மனதையும் சேர்ந்து திருடுகிறார். நவநீத சோரன், சித்த சோரன் இது எல்லாமே வந்து அவருடைய பெயர்கள் தான். அந்த பிரஜாவாசிகளுடைய அந்த கோபியர்களுடைய அந்த மனதையும் திருடிக் கொள்கிறார், உள்ளத்தை கவர்ந்து கொள்கிறார். உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு சொல்லலாம். சோ அவர்களே ஏன் வந்து பகவான் திருடணும்? ஏன் கேட்டு வாங்கிக்கலாம் இல்லையா அப்படின்னா அவர் கேட்டார். போய் கோபியர்கள் வீட்டுக்கு போய் எனக்கு கொஞ்சம் வெண்ணெய் தர்றீங்களா அப்படின்னு போய் கேட்டார். சின்ன குழந்தை தானே, கை நிறைய அள்ளி கொடுத்துருக்கலாம்ல. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நீ ஒரு நடனம் ஆடு, அப்பதான் நாங்க தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ பகவான் என்ன பண்ணினார்? நடனம் ஆடுறார். சோ அழகாக நடனம் ஆடுகிறார். எப்படி அந்த நடனம் ஆடுகிறார் அப்படின்னா அவர் நடராஜருக்கே நடனம் கற்றுக் கொடுத்தவர். சோ நடனத்திற்கெல்லாம் ராஜர். சோ அப்படிப்பட்டவர் அந்த காளிங்க நர்த்தன ஆடினார் இல்லைங்களா? 1000 தலைகள் கொண்ட அந்த காளிங்கன் யமுனை நதிக்கரையிலே வந்து அங்கிருக்கிற மக்கள்களை எல்லாம் துன்புறுத்தும் போது அதை வந்து வேறொரு இடத்துக்கு துரத்தணும் அப்படிங்கிறதுக்காக, அதை வந்து விரட்டுறதுக்காக அது கூட சண்டை போடுறார். அது மேல தலையில ஏறி டான்ஸ் ஆடுறார், நர்த்தனம் செய்கிறார். 1000 தலைகள் அந்த ஒரு தலையிலிருந்து இன்னொரு தலைக்கு குதிச்சு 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 அந்த சின்ன பாதங்களை வச்சு அவ்வளவு அழகாக நடனம் ஆடுகிறார். அந்த நடனத்தை வந்து சிவபெருமானும் சரஸ்வதி தேவியும் 2 பேரும் வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ரசிச்சுட்டு அவங்க மலர்களாலே வந்து அபிஷேகம் செய்கின்றார்கள். சோ அப்படிப்பட்டவரை வந்து நடனமாடு அப்படின்னு சொல்லி நடனமாடி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க? வெண்ணெய் தருவாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு கை நிறைய தருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா தப்பு. ஒரு சின்ன பிஞ்சு கையில ஒரு துளி அளவு எடுத்து அந்த கன்னத்திலே ஒரு பொட்டாக வைத்து விடுவார்கள். சோ இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நடனமாடி ஒரு பொட்டு அவங்க ஒண்ணு வைப்பாங்க. இன்னொருத்தங்க கிட்ட போனா பாட்டு பாடுன்னு சொல்லுவாங்க, அங்க ஒரு பொட்டு வைப்பாங்க. சோ இப்படிதான் வந்து அவங்க வெண்ணெய பகவானுக்கு கொடுக்கிறது. சோ இந்த மாதிரி கோபியர்கள் கிட்ட எல்லாம் வந்து அந்த வெண்ணிற வெண்ணெயை வந்து அவருடைய முகம் எப்படி இருக்கிறது? அப்படி ஒரு அழகான முகம், கரிய முகம். சோ அந்த கார்மேக நிறத்தோட இருக்கிற அந்த முகம்.
அந்த கார்மேகம் வண்ண முகத்துல வந்து வெண்மை வெண்மையாக அந்த வெண்ணெய் புள்ளிகள் இருக்கிறது. அவருடைய காதிலே வந்து மகர குண்டலங்கள் வந்து நடனம் ஆடும்போது இப்படியும் அப்படியும் அசைந்து அசைந்து ஆடுகிறது. அந்த மகர குண்டலங்களிலே வந்து நவரத்தின கற்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நவரத்தின கற்களிலே இருந்து எழுகின்ற ஒளி அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது. அந்த கோகுலத்தையே வந்து பிரகாசிக்க செய்கின்றது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த கோகுலம் முழுவதுமே பிரகாசமாக ஆகிவிட்டதாம் அந்த ஜோதியினாலே. சோ அவருடைய கண்ணம் அவ்வளவு மென்மையானதாக இருக்கிறது. அந்த கார்மேக வண்ண கண்ணத்திலே கோபியர்கள் தொட்டு தொட்டு வெண்ணெயினாலே பொட்டு வைக்கின்றார்கள். கண்ணன் கேட்கிறாரா, இவ்வளவுதானா அப்படின்னு கேட்கிறாரா. அப்போ இன்னொரு நடனமாடு அப்படின்னு சொல்றாங்களா. அப்ப இன்னொரு பாட்டு பாடி இன்னொரு நடனமாடு அப்படின்னா அப்படி அள்ளியா கொடுக்குறாங்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் நடனமாடி அடுத்த வீட்டுக்கு போறாரு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக போய் யாசகனாக சென்று யாசகம் கேட்கின்றார். யாசகம்னா பிச்சைக்காரன். சோ இந்த மாதிரி பிச்சைக்காரன் மாதிரி போய் யாசகம் கேட்டு வாங்கி வருகிறார். அப்புறமா வந்து யோசிக்கிறார், இது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. இந்த பிச்சை எடுக்கிறது, மன்றாடி கேட்கிறது, இது எல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். அப்போ முன்னர் ஒரு காலத்திலே வாமனராக நான் வந்து 3 அடி மண் கேட்டப்பவே அதை பற்றியே வந்து இப்பொழுதும் வந்து என்னை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க இந்த பூலோகத்து மக்கள். இந்த உலகம் வந்து என்னை தவறாக பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால இனிமே கேட்கிற வேலையெல்லாம் கிடையாது, போய் வேண்டியதை எடுத்துக்க வேண்டியதான் முடிவு பண்ணிட்டார். சோ அதனால என்ன பண்ணார், ஒவ்வொரு கோபியர் வீட்டுக்காக பிளான் பண்ணுவார். ஒரு இந்த கோபி வீட்டுக்கு இன்னைக்கு போறது அப்படின்னு பிளான் பண்ணி தன்னுடைய சகாக்களோட போய் அழகா பிளான் பண்ணி தனக்கு வேண்டியதெல்லாம் உரியிலே இருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துருவார், எல்லாத்துக்கும் கொடுத்துருவார். சோ அன்றிலிருந்து அவருக்கு கோபியர்களோட வீடுக்கு போய் எல்லாத்தையும் வெண்ணெய் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்து தானும் சாப்பிடுறார். அப்போ அந்த கோபியர்களுடைய வீட்டு வெண்ணெயை மட்டும் அவர் திருடவில்லை, அந்த பிரஜாவாசிகளுடைய மனதையும் திருடுகிறார். அப்போ பக்தர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு டெபினிஷன் வேணும். அப்படின்னா அதுக்கு வேற யாரும் கிடையாது, கோபியர்கள் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா நாரத பக்தி சூத்திரம் அப்படின்னு ஒரு புக்கு நாரதர் எழுதுனது. அதுல பக்தினா என்ன அப்படின்னு ஒரு டெபினிஷன் வந்து நாரதர் சொல்றாரு. அதுக்கு என்ன அப்படின்னா முதல்ல 6 ஸ்லோகம். அதுல வந்து கௌதம முனிவர் சொன்ன அர்த்தங்கள், அடுத்தது வந்து பராசர முனிவர் சொன்னது, அடுத்தது வந்து சுகதேவர் சொன்ன எல்லாத்தையும் தொகுத்து அவர் வந்து டெபினிஷன் எழுதுறாரு பக்திக்கு. கடைசி ஸ்லோகத்துல இவர் முடிவுரை எழுதுறாரு. பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா கோபியர்களின் வாழ்க்கை, கோபிகைகளின் வாழ்க்கை அப்படின்னு முடிச்சுட்டாரு. அதுதான் பக்தி. ஏன் அப்படி சொல்றாரு? பக்தின்னா கோபியர்கள் மட்டும்தான் பக்தி செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா அது எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு கேட்டா தன்னலமற்ற பக்தி. எப்படி தன்னலமற்ற பக்தி? தன்னலமற்ற பக்தி வேற யாரும் காமிக்கலையா அப்படின்னு கேட்டா இவங்க காமிச்ச மாதிரி தன்னலமற்ற பக்தியை யாரும் காமிக்கல. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு இரவு பொழுது, சந்தியா காலம் தாண்டி விட்டது. சோ இரவு பொழுது எல்லாரும் உறங்க செல்கிறார்கள். சோ ஒரு சில கோபியர்கள் தங்கள் கணவர்களை அரவணைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சில கோபியர்கள் வந்து தங்கள் வீட்டிலே குழந்தைகளுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறார்கள். சில கோபியர்கள் இரவு நேர அந்த கடைசி நேர வேலைகளை எல்லாம் முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ வந்து பகவானுடைய அந்த குழலோசை காற்றிலே மிதந்து வருகிறது. சோ மெதுவா மிதந்து வந்த உடனே அந்த கோபியர்கள் எல்லாமே பாலூட்டி கொண்டிருந்தவர்கள், கணவனோடு உறங்கிக் கொண்டிருந்தவர்கள், வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த கோபியர்கள் எல்லாருமே தன்னிலை மறக்கிறார்கள். தன்னிலை மறந்து தான் யார் என்ன செய்து கொண்டிருந்தோம் அப்படிங்கறதையெல்லாம் மறந்துட்டு அப்படியே போட்டுட்டு குழலோசை வந்த திசையை நோக்கி ஒரு மதம் பிடித்தவர்களை போல ஓடுகிறார்களாம். சோ அந்த மாதிரி தன்னிலை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு தூய்மையான பக்தி பகவான் மேல. சோ அதனாலதான் வந்து இது தன்னலமற்ற பக்தி. அப்போ கோபியர்களின் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பக்திக்கு டெபினிஷனாவே இங்க வந்து நாரதர் முனி சொல்லி இருக்கிறார். சோ இங்க வந்து ஒரு சமயம் வந்து துவாரகையில பகவான் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரம். அப்போ நாரதர் வந்து பகவான் வீட்டுக்கு விசிட் பண்றார். அப்ப பகவானை பார்த்தா பகவான் தலைவலின்னு துடிச்சுட்டு இருக்கிறார்.
நாரதருக்கு தெரியாதா இது பகவானுடைய லீலை அப்படின்ட்டு? அதனால பகவான் கிட்ட கேட்கிறார், கிருஷ்ணா இது என்ன லீலை அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, நீங்க பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, வேற எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப தலைவலி தீர்றதுக்கு என்ன பண்றதுன்னு ருக்மணி தேவி அப்புறம் அங்க இருக்கிற வைத்தியர்கள் என்னென்னமோ முயற்சி பண்றாங்க. ஆனா தலைவலி தீரவே இல்லை. அப்ப நாரதர் கேட்கிறார், இந்த தலைவலி உங்களுக்கு தீரணும்னா நீங்களே ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க, ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ தன்னலமற்ற என் மீது பக்தி உள்ள தன்னலமற்ற ஒரு பக்தர்களினுடைய அந்த காலடி மண்ணை கொண்டு வந்து என் நெத்தியில பூசினீங்கன்னா என் தலைவலி தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப என்ன சொல்றாரு நாரதர் கிட்ட, ஏன் நீங்களே குடுக்கலாமே உங்க காலடி மண்ண அப்படின்னா, ஐயையோ நான் கொடுத்துட்டு நான் நரகத்துக்கு போகவா? பகவானே இது என்ன கொடுமை, இது இது ரொம்ப தகாதது. யாராவது தங்களுடைய காலடி மண்ணை எடுத்து உங்க நெத்தியில பூசுவாங்களா? அப்ப அவங்க அது பாவம் இல்லையா? அவங்க நரகத்துக்கு தானே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் மறுத்து விடுகிறார். அங்க இருக்கிற மத்தவங்களை எல்லாம் கேட்கணும், அவங்களும் கேட்டாலும் தரல. ஐயையோ நாங்கெல்லாம் நரகத்துக்கு போக மாட்டோம், இது ரொம்ப தப்பு அப்படின்றாங்க. சரி நீங்க வேற எங்காவது போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாரதரும் போய் எல்லார்கிட்டையும் கேட்கிறார். கேட்டுட்டு திரும்பி வர்றார் வெறுங்கையோட. என்ன எங்கேயா போனீங்களா, கிடைச்சதா அப்படின்னு கேட்டா, இல்ல. பாண்டவர்கள் கிட்ட கேட்டீங்களா? கேட்டேன், அவங்க தர மாட்டேங்கிட்டாங்க. குமாரர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா, குமாரர்கள்னா பிரம்மாவினுடைய 4 புத்திரர்கள், அவர்கள் கிட்ட கேட்டீங்களா? அவங்களும் தரல. அப்புறம் கடைசியில பகவான் கேட்கிறார், நீங்க கோபியர்கள் கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறார். சரி நீங்க போய் அங்க போய் அவங்க கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நாரத முனியும் அங்க போறார். அங்க போன உடனே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கிறார்னு தெரிஞ்ச உடனே இந்த ஒரு ஸ்வீட் மேல எப்படி ஈ மொய்க்குமோ அப்படி மொச்சுக்கிட்டாங்க கோபியர்கள். பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கிறீங்களா, பகவான் நல்லா இருக்கிறாரா, பகவானுக்கு எங்களுடைய நினைப்பெல்லாம் இருக்கிறா, எங்களை பத்தி ஏதாவது கேட்பாரா, பேசுவாரா அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் 1000 கொஸ்டின்ஸ் வருது. சோ எங்களை பத்தி என்ன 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 என்னன்னு அவ்வளவு இதுவா கேக்குறாங்கப்பா. நாரத முனிக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு, என்னடா இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது, அவர் நல்லாதான் இருக்கிறார், ஆனா அவருக்கு கொஞ்சம் தலைவலின்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் கலங்கி போயிட்டாங்க. கண்ணுல தார தாரையா கண்ணீர் வழியுது. அப்புறம் என்ன பண்றது, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது அவங்க நாரதர் சொல்றார், அந்த பக்தர்களுடைய அந்த காலடி மண்ணை எடுத்துட்டு நெத்தியில பூசினா அவருக்கு தலைவலி நீங்கி விடும் அப்படின்னு பகவான் சொன்னார் அப்படின்னு சொன்னா, எல்லா கோபிகளும் தன்னுடைய காலடி மண்ணை கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ இது பாவம் இல்லையா, நீங்க நரகத்துக்கு தானே போவீங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபியர்கள் சொல்றாங்க, நாங்க எங்க வேணாலும் போக தயாரா இருக்கோம், நரகம் இல்ல, எங்க வேணாலும் போக தயாரா இருக்கும், பகவானுக்கு தலைவலி தீர்ந்தா போதும் அப்படிங்கிறாங்க. சோ இதுதான் தன்னலமற்ற பக்தி. சோ தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம், பகவானை திருப்தி செய்வதற்காக மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இங்க நம்ம ஒரு விஷயம் நம்ம ஐயா நான் கிளாஸ் நோண்டேன்யா. நம்ம யாரையுமே நம்ம தாண்டி போக மாட்டோம் இல்லைங்களா? ஒரு வைணவர்களாகட்டும், ஒரு குழந்தையாகட்டும். ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்ம காலடியில இருக்கிற தூசி அவங்க மேல பற்றக்கூடாது, நம்ம கால் தெரியாம அவங்க மேல பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவங்கள தாண்டி போக மாட்டோம். சோ அந்த மாதிரி இருக்கிற நம்ம எப்படிப்பட்டவர்கள்? கோபம் நிறைந்தவர்கள், ஆசை நிறைய இருக்கு, பொறாமை இருக்கு. சோ யாராவது ஒருத்தங்க நம்மளை விட ஒரு படி மேல போயிட்டா நம்மளால பொறுத்துக்க முடியாது. அந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் நிறைந்தவர்களை தான் நாம. சோ இப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்களுடைய காலடி மண் அவங்க மேல பற்றக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் குழந்தைகளையோ வைணவர்களையோ பெரியவர்களையோ நாம் தாண்டி போக மாட்டோம். சோ இப்படிப்பட்ட நமக்கு பகவான் ஸ்ரீல பிரபுபாதரனுடைய கருணையினாலேயே இந்த தாமோதர லீலைகள், இந்த நிறைய ஸ்ரீமத் பாகவதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதரனுடைய கருணையினாலதான் நமக்கு அது கிடைச்சிருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க மறக்க கூடாது.
இப்போ அப்போ கோபியர்களுக்கு மட்டும்தான் பக்தி இருக்கா, நமக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா நமக்கு பக்தி இருக்கு. ஆனா எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு கேட்டா இட் இஸ் டிவைடட் டிவோஷன். நம்மளுக்கு பக்தி மட்டும் கிடையாது, நமக்கு பக்தி மத்த விஷயங்கள்லயும் ஆசை இருக்கிறது. எதுலெல்லாம் ஆசை இருக்கிறது? காசு பணத்து மேல ஆசை இருக்கிறது, பேர் புகழ் மேல ஆசை இருக்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள்ல ஆசை இருக்கிறது. இதுதான் வந்து அன்டிவைடட், இது வந்து டிவைடட் டிவோஷன். இப்படிப்பட்ட டிவோஷன் வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார் பகவான். என்ன வேணுமாம் பகவானுக்கு? அன்டிவைடட் டிவோஷன் வேணுமா? அதாவது 18.66ல 66ல ஒரு ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வரஜ அகம் துவாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசூசக. மாம் ஏகம் சரணம் பிரஜ அப்படிங்கிறார். என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, எல்லாவித தர்மங்களையும் விட்டு விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உனக்கு எந்த ஆசை இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் அப்படிங்கிறாரு. சோ அந்த மாதிரி இருக்கணும், அன்டிவைடட் டிவோஷனா இருக்கணும், நீ என்னிடம் மட்டும் சரணடை அப்படிங்கிறாரு. சோ அந்த மாதிரி ஒரு தூய்மையான பக்தியை தான் வந்து பக்தர்கள் கிட்ட வந்து எதிர்பார்க்கிறாரு. சோ இப்படிப்பட்ட பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டா கோபியர்கள் தான். அந்த கோபியர்களுடைய பக்தியை பார்த்துட்டு பகவான் வந்து ரொம்ப மெய்மறந்து போறார், சிராகிக்கிறார். இப்படிப்பட்ட பக்தர்களாக உங்களுக்கு என்னால எதுவுமே தர முடியாது, என்கிட்ட தரதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால நான் என்ன செய்யறேன், நான் என்னையே உங்களுக்கு பரிசாக தர்றேன் அப்படின்னு வந்து கோபியர்கள் கிட்ட வந்து ரொம்ப இதுவா சொல்றார். அப்படிப்பட்ட அழகான உறவு அது, கோபியர்களுக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு. அங்க வந்து கோபியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவானுடைய அழகு, அந்த அழகை பருகி கொண்டிருக்கிறார்கள். அந்த கேர்லி ஹேர்ஸ் அப்படி சுருண்டு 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 விழுந்திருக்கிறது. அந்த கரு கரு கருநிற அந்த குழல் கற்றைகள், அப்புறம் அவருடைய திலகம், அவருடைய அணிகலன்கள், மகர குண்டலங்கள், கௌஸ்துப மாலை, இந்த மாதிரி எல்லாம் அவருடைய அலங்காரத்தை, அவருடைய அழகை வந்து பருகி கொண்டே இருக்கிறார்கள். பருகி கொண்டே இருக்கின்ற கோபியர்கள் திடீர்னு வந்து என்ன பண்றாங்கன்னா, பிரம்மதேவரை வந்து சபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன படைப்பாளி இவர், இவருக்கு படைப்பை பத்தி ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லி அவரை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, இந்த கண் என்ன பண்ணுதான், அவருடைய அழகை ரசித்து கொண்டிருக்கும் போது நடுவுல மூடி மூடி திறக்குதாம், கண் இமைகள் மூடி மூடி திறக்குதாம். சோ இவருக்கு படைக்கவே தெரியல. பகவானுடைய அந்த அழகை ரசிச்சுட்டு இருக்கும் போது கண்ணிமைகள் வந்து மூடுது. ஏன் இமைகள் இல்லாத கண்ணை படைச்சிருக்க கூடாதா இந்த பிரம்மா அப்படின்னு சொல்லி பிரம்மாவை வந்து சபிக்கிறார்களாமா. நமக்கு கூடதான் கண், நமக்கு 10 நொடிக்கு ஒரு தடவை கண் வந்து மூடி மூடிதான் திறக்குது. நம்ம அதை வந்து ஏதாவது எடுத்துக்கிட்டோமா, பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டோமா? இல்ல. ஆனா இத கூட கோபியர்கள் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு படைத்த படைப்பாளியான பிரம்மாவை சபிக்கிறார்கள். சோ அதனாலதான் ஒரு வார்த்தை சொல்வார், ஆழ்வார்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பகவானை வந்து ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. என்னன்னா ஆறாவமுதன் அப்படின்வாங்க. ஆறாவமுதன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, எவ்வளவு குடித்தாலும் திகட்டாத பேரின்பம் அப்படின்னு அர்த்தமா. இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல கரெக்டா டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. தமிழ்ல தான் சொல்லணும், எவ்வளவு குடித்தாலும் திகட்டாத பேரின்பம் அப்படின்ட்டு. இப்ப பாருங்களேன், நம்ம ஐஸ்கிரீம் யாருக்காவது ரொம்ப பிடிக்கும், பாயசம் பிடிக்கும், குலோப் ஜாமுன் பிடிக்கும், எவ்வளவு சாப்பிடுவீங்க? 4 பீஸ் சாப்பிடுவீங்களா, 8 பீஸ் சாப்பிடுவீங்களா? தகட்டி போயிடும், அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஆனா பகவானுடைய அழகை ரசிக்கிறோம் அப்படின்னா, இப்ப திருப்பதிக்கு போறோம், திருப்பதிக்கு போறோம் அப்படின்னா அவ்வளோ நேரம், இப்போ 30 மணி நேரம் நின்னு கூட தரிசனம் பண்றாங்க இப்போ. சோ அப்படி போகும்போது நம்ம வந்து போறோம், ஃபாஸ்டா மூவ் ஆயிடுவோம். அங்க உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா எங்க ஜரகண்டின்னு தள்ளி விட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு காலை இறுக்கமா புடிச்சிட்டு அப்படியே நின்னுப்போம். ஏன் அப்படின்னா இன்னொரு செகண்ட் பார்க்க மாட்டோமா, இன்னொரு செகண்ட் பார்க்க மாட்டோமா, யாரும் நம்மள தள்ளாம இருக்கணும், ஜரகண்டின்னு சொல்லாம இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். யாராவது சொல்லுங்களேன். ஹரே கிருஷ்ணா.
எஸ் எஸ் மாதாஜி, தேங்க்யூ. சோ நீங்க வந்து இன்டராக்ட் பண்ணினாதான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுக்காக தான் நான் ஏதாவது உங்ககிட்ட கேள்விகள் கேட்கிறேன். சோ அந்த மாதிரி நம்ம பகவானை இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க மாட்டோமா, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க மாட்டோமா அப்படின்னு அவருடைய அழகை, அவருடைய அந்த எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து ரொம்ப ரசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? சோ அது வந்து திகட்டவே திகட்டாது. அதனாலதான் பகவானுக்கு ஆறாவமுதன் அப்படின்னு ஆழ்வார்கள் வந்து பேர் சூட்டி அழைக்கின்றார்கள். சோ இந்த பேரின்பம் பிரபு, நான் கிளாஸ்ல இருக்கேன் பிரபு, சதாச்சார் கிளாஸ்ல இருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. நான் தர்ணேஸ்வரி மாதாஜி லிங்க்ல உள்ள வந்திருக்கேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ அது வந்து திகட்டாத பேரின்பம் அப்படின்னு நமக்கு தெரியும். சோ இந்த இமைகளை வந்து படைத்த பிரம்மாவை வந்து அவர்கள் வந்து சபிக்கிறார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு அன்பு அவர்களுக்கு. சோ அந்த மாதிரி பிரேம பக்தி பகவான் மேல. சோ இமைகள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட கோபியர்கள்ல வந்து தலை சிறந்தவர் யார் அப்படின்னு கேட்டா ராதாராணி. சோ ஸ்ரீமதி ராதாராணி. அதுக்கப்புறம் யார் அப்படின்னு கேட்டா யசோதா மாதா. இவங்கெல்லாம் தலை சிறந்த கோபியர்கள். சோ இவங்க வந்து எப்படி அப்படின்னு கேட்டா யசோதா மாதா அவங்க வீட்டுல வந்து 9 லட்சம் பசுக்கள் இருக்கு. 9 லட்சம் பசுக்கள்ல வந்து எல்லாரும் கோபியர்கள் வந்து என் வீட்டுல வந்து வெண்ண திருடிட்டான் உங்க கிருஷ்ணர் அப்படின்னு வந்து புகார் சொல்றாங்க. அப்போ யசோதாமா ஒரு நாளும் நம்பினதே கிடையாது. யசோதாமா வீட்டுல வந்து 9 லட்சம் பசுக்கள். அந்த 9 லட்சம் பசுக்கள்ல எவ்வளவு பால் வரும், எவ்வளவு வெண்ணெய் எடுக்கலாம், அதுல எவ்வளவு பலகாரங்கள் எல்லாம் செய்யலாம், அது அத்தனையுமே என் பையன் கிருஷ்ணருக்கு தானே, ஏன் பையன் வந்து ஏன் உங்க வீட்டுல வந்து திருட போறான் அப்படின்னு திருப்பி கேட்பாங்களாம். சரி, உங்க வீட்டுல எத்தனை மாடு இருக்கு? அந்த கோபி சொல்லுவாங்களா 10 மாடு இருக்கு. சோ இத்தனை மாடு வச்சிருக்கிற என் வீட்டுல இல்லாத பண்டங்களா உங்க வீட்டுல இருக்க போகுது. சோ உங்க வீட்லயா வந்து திருட போறான் என்னோட கண்ணு, ஓ நீ தப்பா ஏதோ சொல்ற, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்களாம். சோ அப்போ கோபியர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, பிளான் பண்றாங்க, எப்படியாவது கிருஷ்ணரை பிடித்து கொடுக்கணும் யசோதாமா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா அவர் தனியா பிளான் பண்ணுவார் இல்லைங்களா, அந்த வெண்ணெயை எப்படி திருடுறது அப்படிங்கிறதுக்காக. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வீடாக போய், பகவான் வந்து எப்பவுமே தனியா போக மாட்டார். பகவான் விஷ்ணுவுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணருக்கு வந்து 64 திவ்ய குணங்கள் இருக்குது. விஷ்ணுவுக்கு வந்து 60 குணங்கள் இருக்குது. 4 குணங்கள் மிஸ் ஆகுது. அந்த 4 குணங்கள்ல ஒரு குணம் என்ன அப்படின்னு கேட்டா, பகவான் எப்பவுமே தனியா இருக்கவே மாட்டார். எப்பவுமே அவரை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். ஒண்ணு கோபர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா கோபியர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா பசுக்கள் இருக்கும், இல்லைன்னா வந்து அர்ஜுனர் இருப்பாரு, இல்லைன்னா பக்தர்கள் சூட இருப்பாரு. இப்படி எப்பவுமே வந்து அவரை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கும். எங்க போனாலும் எங்க வந்தாலும் அவர் அப்படிதான் போவார் வருவார். சோ இந்த மாதிரிதான் வந்து இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, கோபியர்கள் வந்து பிளான் பண்றாங்க கிருஷ்ணரை பிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்க வீட்டுல பாக்குற இடம் எல்லாமே ஜன்னல், கதவு, அந்த வெண்ணெய் வைக்கிற உரி எல்லாத்துலயும் மணி கட்டி வச்சுட்டாங்க. ஏன்னா மணி அடிக்கும் இல்லையா, அத வந்து எல்லாம் எடுக்கும் போது மணி அடிக்கும், சத்தம் கேட்டுரும், அப்ப வந்து கண்ணனை பிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பகவானு என்ன பண்றார், அன்னைக்கு பெரிய ஒரு குரூப்பையே கூப்பிட்டு போய் மேல போய் ஓட்ட பிரிச்சு உள்ள இறங்கிட்டார். உள்ள இறங்கி மனித கோபுரம் அமைக்கிறார். எப்படி அந்த உரியடி எல்லாம் நடக்கும்போது நம்ம மனித கோபுரம் அமைப்பாங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் நின்னுப்பாங்க, அவங்க தோல் மேல இன்னொரு ரவுண்ட் நிற்கும், அவங்க தோல் மேல இன்னொரு ரவுண்டு, அப்புறம் கடைசி மேல வந்து கிருஷ்ணர் ஏறி அந்த மண்பாண்டங்களை எல்லாம் எடுத்து அவர் என்ன பண்றார் அப்படின்னா எல்லாருக்கும் விநியோகிக்கிறார். எல்லாத்துக்கும் கொடுக்கிறார், எல்லா கோபர்களுக்கும் கொடுக்கிறார், எல்லா குரங்குகளுக்கும் கொடுக்கிறார். அப்போ என்ன பண்ணிருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசியாக வந்து பகவான் வந்து
சாப்பிடலாம் அப்படின்னு வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அந்த மணிகளுக்கெல்லாம் முதலே ஒரு உத்தரவு போட்டுட்டார், நீங்க யாருமே அசையக்கூடாது அப்படின்னு. மணிகளும் சரி சரி அப்படின்னு சொல்லிடுச்சு. சொல்லிட்டு இப்ப கடைசியா வந்து பகவான் ஒரு ஒரு கையில வெண்ணெய் எடுத்துட்டு வாய்க்கிட்ட கொண்டு போகும் போது மணிகள் எல்லாம் கன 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 கனன்னு ஒரே மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பகவானுக்கு கோபமான கோபம். நான் உங்களை அடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஒலி எழுப்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், நீங்க எப்படி இப்படி ஒரே சுரமா நீங்க அடிக்கிறீங்க, தப்பு இல்லையா அப்படின்னு அவங்கள திட்டுறாங்க. பகவான் மணிகள் சொல்கின்றன, எங்களை வந்து படைச்சதே உங்களுக்கு நைவேத்தியம் செய்யும் போது அடிக்கணுங்கிறதுக்காகத்தான் எங்களை படைச்சிருக்காங்க. இப்ப நீங்க சாப்பிடுறீங்க, நாங்க அடிக்காம இருந்தா எங்களுடைய அந்த இதுவே வந்து அந்த படைப்பினுடைய நோக்கமே இல்லாம போயிடுமே அப்படின்னு சொல்லி மணிகள் எல்லாம் வந்து பகவான் கிட்ட வந்து கேக்குறாங்களா. அதான் எப்பவுமே வந்து லீடர்ஸ் ஈட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு முன்னுதாரணமாக திகழக்கூடியவர்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து லீடருக்கு அழகு. சோ இங்க வந்து மணிகள் எல்லாம் அடிச்சிருச்சு. மணிகள் எல்லாம் அடிச்சொன்ன கோபியர்களை மத்த கோபர்கள் எல்லாமே வந்து ஜன்னல் வழியா அங்க இங்க தெரிச்சு ஓடி போயிட்டார். கடைசியில கிருஷ்ணர் மாட்டிக்கிட்டார். கோபியர் வந்துட்டு அந்த கோபி வந்துட்டு கைய பிடிச்சிட்டு கிருஷ்ணரோட கைய பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போகும்போது வீட்டு வாசல்ல நந்தகோபர் உட்கார்ந்து இருக்கிறார். நந்தகோபரை பார்த்தோன்னே அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தங்களுடைய அந்த புடவையை எடுத்து இப்படி முகத்துல முடிக்கிறாங்க. நார்த் சைடு எல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லைங்களா, குஜராத்ல அந்த கிராமத்து சைடுல எல்லாம் இப்படி வந்து முகத்தை முடிப்பாங்க. தங்களுடைய அந்த ஹேர் முடி எல்லாம் எல்லா கண் வரைக்கும் இப்படி மறைச்சுப்பாங்க. அவங்க வந்து அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற சேலையில அவங்க நம்மள பார்க்கலாம், ஆனா நம்ம அவங்கள பார்க்க முடியாது. சோ அந்த மாதிரி நந்தகோபருக்கு வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு மரியாதை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள போறாங்க யசோதா அம்மாவை பார்க்கலான்ட்டு. பாருங்க, உங்க பையன் எங்க வீட்டுல வெண்ணெய் திருடிட்டு இருந்தா நான் வந்து பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி முன்னாடி இழுத்து கொண்டு வந்து காமிக்கிறாங்க. காமிச்சா யசோதாமா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க? உங்க வெண்ணெய் திருடின பையனை கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடியே நிறுத்தி இருக்கேன், நீங்க ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு அந்த கோபியர் கேட்க, யசோதாமா சொல்றாங்க, நல்லா பாரு, இது என் பையன் இல்ல, இது உன் பையன் அப்படிங்கிறார். பார்த்தா அந்த கோபியர் பார்த்த உடனே அது அந்த அம்மாவோட பையன். பார்த்தோன்னே வெக்கமா போயிருச்சு கோபிக்கு. சோ அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு அந்த கோபிக்கு தெரிஞ்சிருச்சு. யார் இவரு? மாயா மன்னன், யோகேஸ்வரன், அகில குரு, மேஜிக்ல PhD வாங்கினவர். உடனே என்ன பண்ணினார்? தன்னுடைய உருவை மறைத்துக் கொண்டு அந்த அந்த கோபியோட பையனை மாதிரி உருவை மாற்றிக் கொண்டார். சோ இந்த மாதிரி மாத்தின உடனே கோபி வந்து ரொம்ப வெக்கப்பட்டு வெளியில வந்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு வந்து தப்பிச்சிட்ட கிருஷ்ணா, இன்னொரு நாள் நான் உன்னை நல்லா மாட்டி விடுறேன் பாரு அப்படின்னு சொன்ன கிருஷ்ணர் சொல்றார், இன்னைக்காவது உன் பையனோட வேஷத்துல நான் வந்தேன், இன்னொரு நாள் நீ என்னை பிடிச்சேன்னா உன் கணவனுடைய வேஷத்துல நான் வந்துருவேன் அப்படின்னு சொன்னா பயந்துட்டாங்க. பயந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ரொம்ப வெக்கப்பட்டு ஓடி போயிடுறாங்க. சோ இந்த கோகுலத்திலே தினமும் நித்திய உற்சவம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி டெய்லி வந்து நைட்டு தூங்கும் போது பகவான் செஞ்ச லீலைகளை வந்து அவருடைய கதைகளை வந்து பேசிக்கொண்டே உறங்குவார்களாமா. அந்த மாதிரி அங்க வந்து என்னைக்குமே நித்திய உற்சவம் அப்படிங்கிறாங்க. இந்த யசோதாமா வீட்டுல வந்து 1000 வேலையாட்கள் இருந்தாலும் கூட அவங்க வந்து தன்னுடைய பையனுக்கு குழந்தைக்கு சேவை செய்வதற்கு வேற யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். கண்ணனுக்கு குளிக்க வைக்கிறது, அலங்கரிக்கிறது, பால் கொடுக்கறது, சாப்பாடு ஊட்டுறது, எல்லா வேலைகளும் தானே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். சோ அந்த சேவையை யாருக்குமே விட்டு கொடுத்தது இல்லையா. அவங்கள அந்த 9 லட்சம் பசுக்கள்ல பெஸ்டா எந்த பசு அப்படின்னு செலக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து அந்த பசுக்களுடைய பாலை கறந்து அந்த பாலை 108 பசுக்களுக்கு கொடுப்பாங்களாம். அந்த 108 பசுக்களுடைய பாலை கறந்து சுரபி மாதிரி, காமதேனு மாதிரி ஒரு பசு, அந்த பசுக்கு கொடுப்பாங்களாம். அந்த பசுவினுடைய பாலை கறந்து கொண்டு வந்து அடுப்பிலே வைத்து நன்றாக காய்ச்சி அததான் வந்து பகவானுக்கு வந்து கொடுப்பாங்களாம். அப்படி கொடுக்கறவங்கதான் வந்து அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்வாங்களாம்.
சோ இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவர் ஏன் போய் வந்து மத்தவங்க வீட்ல எல்லாம் திருடுறாங்க, ஏன் கண்ணா அந்த மாதிரி போய் செய்யறேன், நம்ம வீட்டுல இல்ல பலகார பட்சணமா, நீ ஏன் அவங்க வீட்டுல போய் திருடுற அப்படின்னா, பகவான் வந்து ரொம்ப கள்ளங்கபடம் இல்லாம ரொம்ப வெகுளித்தனமா முகத்தை வச்சுக்கிட்டு, அம்மா நான் திருடவே இல்லை, அந்த கோபியர் எல்லாம் என் மேல பொறாமையினால பொய் சொல்றாங்க அம்மா அப்படின்னு சொல்வாராம். யசோதா அம்மாவும் அப்படியே நம்பிடுவாங்களாம். அதனாலதான் சாணக்கியர் ஒரு வார்த்தை சொல்லுவார், பண்டிதர்களுடைய நாக்கு வார்த்தை, அப்புறம் பெண்களுடைய கண்ணி, அப்புறம் சின்ன குழந்தைகளுடைய அந்த கபடமற்ற கள்ளங்கபடமற்ற முகம், இத 3 நம்பவே கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாராம். சோ இங்கேயும் அந்த மாதிரி களங்கமில்லாத முகத்தை பார்த்து என் மகனா திருடுவான், இந்த கோபியர்கள் தான் ஏதோ அவங்களுக்குள்ள குழப்பம், அதனாலதான் இப்படி வந்து ஏதோ டெய்லி புகார் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வாரி எடுத்து கிருஷ்ணரை தன் குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்க. அப்ப பால் ஊட்டும் போது அந்த கிருஷ்ணருடைய முகத்தை எப்படி பால் குடிக்கிறாரா, ஏதோ ஒரு பெரிய வேலை செஞ்சுட்டு வந்த மாதிரி, ஒரு இந்த மலையை தூக்கி அந்த மலையில வச்ச மாதிரி அவர் முகத்துல முத்து முத்தாக வியர்வை துளிகளாம். அந்த வியர்வை துளிகள்ல யசோதாமா தன்னுடைய முகத்தை பார்க்கிறாங்களாம். சோ பகவானுடைய அந்த அழகை ரசிச்சுட்டே, தன்னுடைய குழந்தையின் அழகை ரசிச்சுட்டே பாலூட்டுறாங்க. அப்போ முத்து முத்தாக வியர்த்திருக்கிறது. அந்த வியர்வையிலேயே தன் முகத்தை பார்க்கிறாங்க யசோதா அம்மா. சோ எவ்வளவு பெரிய, அப்போ யசோதா அம்மா தலையில இருக்கிற பூ நினைக்கிறதா, எவ்வளவு பெரிய பக்தை, இவங்களுக்குள்ள எவ்வளவு தூய்மையான அன்பு, இவங்களுடைய தலையிலே இருப்பதற்கு எனக்கு யோக்கியதே இல்லை அப்படின்னு அந்த பூ கீழே விழுந்துருதான். ஏன் இந்த பூ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு யசோதாமா மறுபடியும் எடுத்து தலையில வைக்கிறாங்கன்னா, அது மறுபடியும் கீழே விழுந்துருச்சா. சோ இவங்களுடைய அன்பை பற்றி சொல்கிறது இந்த நாடி. அப்படி இருக்கும்போது பால் ஊட்டிக்கொண்டே இருக்கும்போது பால் வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அடுப்புல பால் வச்சிருந்தாங்க, அந்த ஒரு மாட்டினுடைய பால், அது என்ன பண்ணிச்சா, பகவான் வந்து பகவானுக்கு பசியாற்றலாம், அந்த சேவையை நான் செய்யலாம் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேனே, இப்ப யசோதாமா பகவானுடைய பசியை வந்து தீர்த்துட்டாங்களே, அந்த சேவையை நான் செய்ய முடியலையே அப்படின்னு என்ன பண்ணுச்சா, பொங்கி அடுப்பிலே விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாம். எப்படி சொல்றாங்க பாருங்க, எப்படி விளக்கம் சொல்றாங்க பாருங்க. பொங்கி அடுப்பிலே வழிந்து தற்கொலை செய்து கொண்டதாம். சோ சேவை செய்ய முடியலையே, எனக்கு அந்த சேவை கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஏக்கத்துல. சோ இப்போ பொங்கி வழிஞ்ச சத்தம் கேட்டோன்னு யசோதாமா என்ன பண்றாங்க, பகவானை கீழே இறக்கி வச்சுட்டு மடியிலே இருந்து அந்த அடுப்பிலே இருக்கிற பால் என்னாச்சுன்னு பார்க்க போனாங்களாம். அதுதான் பகவானுக்கு பிடிக்காது இல்லையா. மாம் ஏகம் சரணம் பிரஜ, என்னை மட்டுமே சரணடை அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறார். ஆனா யசோதாமா அந்த பாலை பார்க்க போனாங்க, அது பகவானுக்கு பிடிக்கல. சோ அதான் என்னன்னா, இந்த திரௌபதி வஸ்திராபரணம், அந்த துரியோதனனுடைய சபையிலே துச்சாதனன் வந்து அந்த திரௌபதியினுடைய அந்த புடவைய பற்றி இழுக்கும் போது அந்த திரௌபதி என்ன பண்ணாங்க, 2 கைகள்னால இப்படி சேலைய பிடிச்சிட்டு கிருஷ்ணா மாதவா அப்படின்னு கூப்பிட்டாங்க. பகவான் வரல. அப்போ என்ன பண்ணாங்க, 2 கைகளையும் மேல தூக்கிட்டாங்க. மேல தூக்கிட்டு கோவிந்தா அப்படின்னு கதரும் போதுதான் கிருஷ்ணர் வந்தார். அப்ப கூட அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது, இத வந்து திரௌபதி கூட கேட்டாங்க ஒரு தடவை, நான் வந்து கிருஷ்ணா மாதவா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் கூப்பிட்டேனே, அப்ப நீங்க வரலையே, அப்ப கடைசியில தான் நீங்க வந்தீங்க. ஆமா, உன் புடவைய நீ பிடிச்சுக்கிட்ட, உன் புடவைய பிடிச்சிட்டு அப்ப என் மேல வந்து முழுசா சரணடையல. நீ எப்ப நீ முழுசா சரணடைஞ்சியோ, கைகள் 2யும் மேல தூக்கிட்டியோ, நீ மட்டும்தான் கதி, உன்னை காப்பாத்த உன்னை தவிர வேற யாருனாலையும் முடியாது அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு நீ எப்ப வந்தையோ அப்ப உடனே நான் வந்துட்டேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதேதான் இங்கேயும். சோ பகவான் கிட்ட வந்து சரணடையணும். அப்போ அதுதான் இங்க சொல்றார். பகவான் இஸ் வெரி பர்டிகுலர் இன் திஸ் பாயிண்ட். சோ அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யசோதாமா போனது அவருக்கு பிடிக்கல. பிடிக்காததுனால அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க ஒரு கல் எடுத்துக்கிட்டார், சுத்தி முத்தி பார்த்தார், வீடு ஃபுல்லா பானையா தயிர் வெண்ணெய் என்னென்னமோ வச்சிருக்காங்க வீடு ஃபுல்லா. அந்த கல்ல விட்டு எரிஞ்சு எல்லா பானைகளையும் உடைத்து விட்டார். எல்லா பானைகளையும் உடைச்சிட்டு
அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு பானை நிறைய வெண்ணெயை எடுத்துக்கிட்டு அவர் அந்த பால், அந்த வீடு ஃபுல்லா பால் கடல் மாதிரி நிக்குது, அதுல சின்ன சின்ன பாதங்களை வச்சு நடந்து வெளியில போயிட்டார். யசோதாமா பாக்குறாங்க. யசோதாமா பார்த்த உடனே அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. என்ன இவனுக்கு இவ்வளவு கோபம், இவ்வளவு சின்ன வயசுலயே அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறாங்க. எல்லா பானைகளும் உடைஞ்சு வெண்ணெய் எல்லாம் வெளியில கொட்டி, தயிரெல்லாம் கொட்டி கவுத்து, பானை எல்லாம் உடைச்சு 2 பாதம் மட்டும், தாமரை பாதங்கள் மட்டும் அப்படியே நடந்து போயிருக்கிறது. சோ அதுதான் பகவானை சூரியனும் யமதேவரும் கூட பகவானை பார்த்து பயப்படுவாங்க. அந்த காலையில சுப்ரபாதம் பாடுறோம் பாத்தீங்களா, கௌசல்யா சுப்ரஜா, அதனுடைய அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல தமிழ் அர்த்தம் நீங்க பாத்தீங்கன்னா, பகவான எழுப்புறாங்க. சோ நீங்க எழுந்துறீங்க, சூரியன் உதிக்கணும், உங்களுடைய ஆணைக்காக காத்திருக்கிறார் சூரியன், நீங்க சரின்னு சொன்னாதான் அவர் கிழக்கு திசையிலே போய் உதிப்பார். சோ உங்களுடைய ஆணைக்காக காத்து கொண்டிருக்கிறார், நீங்கள் எழுந்தருளுங்கள் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும் அந்த கௌசல்யா சுப்ரஜா அப்படிங்கிற சுப்ரபாதம் நீங்க பாத்தீங்கன்னா. சோ இப்ப பானை தயிர் எல்லாம் உடைச்சிட்டு அதுல நடந்து போயிட்டார். சோ இதே மாதிரி போய் வெளியில போய் தோட்டத்துல போய் அங்க பெரிய ஒரு உரல், பகவானை விட 3 மடங்கு பெருசா இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டார் வெண்ண பானையோட. வெண்ண பானையோட உட்கார்ந்துகிட்டு எல்லா குரங்குகளையும் கூப்பிட்டு எல்லா குரங்குகளுக்கும் வெண்ணெயை எடுத்து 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 கொடுத்துட்டே இருக்கிறார். கொடுத்துட்டே இருக்கும்போது திடீர்னு திரும்பி பார்த்துட்டார், அம்மா வந்துட்டாங்களா, அம்மா வந்துட போறா, அம்மா வந்துட போறா அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிறார் பகவான். ஏன் இங்க சுகமுனிவர் கிட்ட பரீட்சித் மகாராஜர் கேட்கிறார், ஏன் பகவான் குரங்குகளுக்கு வெண்ணெயை கொடுக்கிறார் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, ராமாவதாரத்திலே அந்த ராவணனுக்கும் ஸ்ரீராமருக்கும் போர் நடக்கும் போது டெய்லி ஈவினிங் அந்த போர்க்களத்துல பகவான் ஒரு வளம் வருவாராம். எல்லாம் போர் எல்லாம் முடிஞ்சோன்னா சூரிய உதயம் வரைக்கும் தான், சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான் போர் நடக்கும். அதுக்கப்புறம் போர் நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில ஆரம்பிப்பாங்க. அப்போ சூரிய அஸ்தமனம் ஆன உடனே பகவான் ஸ்ரீராமர் அப்படியே வலம் வரார். வலம் வரும்போது பார்க்கிறார், நிறைய இந்த சைடு நிறைய அரக்கர்கள் இறந்து கிடக்கிறார்கள், கை உடைந்திருக்கிறது, கால் உடைந்திருக்கிறது, அந்த மாதிரி நிறைய அரக்கர்களை பார்க்கிறார். அவருடைய மனம் கசிகிறது. அவர் அவங்களுக்காக கர்மா செய்கிறார். அவங்களுக்காக தானே அந்த இறந்து போன ஆத்மாக்களுக்காக அரக்கர்களுக்காக கர்மம் செய்கிறார். அப்படியே நடந்து இந்த சைடு வரும்போது பார்த்தா நிறைய வானரங்கள் இறந்து கிடக்கின்றன. நிறைய வானரங்களுக்கு ஒரு கை இல்ல, உடைஞ்சிருக்கு, ஒரு கால் இல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சோ அந்த ரத்தம் வழிந்து வழியிலே துடித்து கொண்டு முனகிக் கொண்டு அந்த மாதிரி நிறைய காட்சிகளை பார்க்கிறார். அந்த மாதிரி இருக்கிற குரங்குகளை எல்லாம் வாரி அணைத்துக் கொள்கிறார். வாரி அணைத்துட்டு அவர் சொல்றார், இந்த மாதிரி நீங்க செய்திருக்கிற இந்த காரியத்திற்கு நான் என்ன பலன் என்ன நான் செய்ய போறேன், கைமாறு செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்னு பகவான் அந்த இறந்து போன குரங்குகளுக்காகவும் கூட அவர் கர்மா செய்கிறார். அது மட்டும் கிடையாது, இந்த குரங்குகள் என்ன சொல்கிறவா, பகவான் அவங்க அரவணைத்து கட்டி அணைத்து கொண்ட உடனே கண்ணை திறக்க முடியாம திறந்து பார்த்து அந்த குரங்கு சொல்லுதான், பகவானே இன்னைக்கு பிரபு, இன்னைக்கு நான் 20 அரக்கர்களை கொன்னேன், நாளைக்கு நான் 30 அரக்கர்களை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்ற அந்த குரங்குக்கு, வானரத்துக்கு பார்த்தா ஒரு கை உடைஞ்சிருக்கும், ஒரு கால் உடைஞ்சிருக்குமா. அதை கேட்கறதுக்கு பகவானுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா. சோ அதனால அவர் கண்ணீர் ஊத்துறார். அவங்க இறந்து போன வானரங்களுக்கு எல்லாம் கர்மா செய்கின்றார். சோ அதனாலதான் பகவான் இந்த கிருஷ்ண அவதாரத்திலே இந்த குரங்குகளுக்கெல்லாம் வெண்ணெயை எடுத்து எடுத்து ஊட்டுகிறாராம். சோ அதுதான் இங்க பரீட்சித்த மகாராஜருடைய கேள்விக்கு சுகதேவ முனிவர் இந்த மாதிரி பதில் சொல்கிறார். சோ இன்னும் அப்படி பார்த்துட்டே வந்தோம்னா, அம்மா வந்துட்டாங்களா, அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு பகவான் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு பெரம்பை எடுத்துட்டு அம்மா நிஜமாவே வந்துட்டாங்க. வந்த உடனே என்ன பண்ணிட்டார்,
குரங்குகள் எல்லாம் வெண்ணெய சாப்பிட்டு முடிச்சோன்னா குரங்குகளுக்கு ஒரு குறும்பு வரும் இல்லைங்களா, அதை உடைக்கிறது, இதை பிச்சு போடுறது, 1 பாத்ரூம் போறது, 2 பாத்ரூம் போறது, இடத்தையே வந்து ஒரே மெஸ் ஆக்கி வச்சுட்டாங்க. மெஸ் ஆக்கி வச்சுட்டு அதெல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. அப்ப கிருஷ்ணரும் என்ன பண்றார், உரல்ல இருந்து கீழே குதிச்சு அவரும் வந்து தோட்டத்துக்குள்ள ஓடுறார். உடனே யசோதாமாவும் அவங்கள துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. துரத்திக்கிட்டே ஓடி போய் மூச்சு இறக்கிது, அவங்களுக்கு பிடிக்கவே முடியல கிருஷ்ணரை. அப்போ இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவனை ஞானிகள் வந்து இறைவனை பிரம்மம் என்று நினைத்து கொண்டு வேதங்களில் கடவுளை தேடுகிறார்கள். யோகிகள் பரமாத்மா என்று நினைத்து கொண்டு மனங்களிலே தேடுகிறார்கள். பக்தர்கள் கோயில் குளங்களிலே தேடுகிறார்கள். ஆனால் அந்த சர்வேஸ்வரனை, அந்த பரம்பொருளை இந்த கோபியர்கள் தங்களுடைய வாசலிலே வந்து ஓட விடுகிறார்கள். எப்படி பாருங்க, இந்த உலகத்தையே ஆள்பவர், கட்டி ஆள்பவர், 8 திசைகளுக்கும் அதிபதி பரம்பொருள். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருள் தன்னுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு பிள்ளையாக, ஒரு மானிட பிள்ளையாக கண்களிலே இருக்கிற கண்மையெல்லாம் கரைந்து அழுது கொண்டே என்ன பண்றார், அம்மாக்கு பயந்த குழந்தையாக அவர் ஓடுகிறாங்க. இவங்க எல்லாம் துரத்துறாங்க. எப்படிப்பட்டவர், சர்வேஸ்வரன், பரமேஸ்வரன், அப்படிப்பட்டவரை. சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள் இந்த கோபியர்கள் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ ஓடி ஓடி யசோதாமாக்கு மூச்சு முட்டி போச்சு. சோ கோபியர்கள் வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க கீத கோவிந்தத்துல. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் உன்னுடைய மகன் அல்ல, அவன் அகில உலகத்தில் உள்ள உயிர்வாழிகளின் அந்தர்யாமியாக இருப்பவன். அவரையா நீ துரத்துகிறாய், அவரையா நீ குச்சி எடுத்துக்கொண்டு ஓட வைக்கிறாய் அப்படின்னு வந்து அந்த கீத கோவிந்தத்துல ஒரு பாட்டு வரும். அப்போ கடைசியில மூச்சு இறைச்சு போய் பகவான் யசோதாமா என்ன சொல்றாங்க, நாராயணா இந்த பிள்ளைய என்னால பிடிக்க முடியலையே, கொஞ்சம் எனக்கு பிடிச்சு கூட அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. உடனே வந்து பகவான் வந்து அம்மாவோட கையில வந்து நிக்கிறாங்க. அப்போ இது வந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, நம்மளுக்கு எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் நம்ம முயற்சி செய்யணும். அது மட்டும் பத்தாது, பகவானுடைய கருணையும் நமக்கு வேணும். அப்படி பகவானுடைய கருணை ரெண்டும் சேர்ந்தாதான், நம்மளுடைய முயற்சி, பகவானுடைய கருணை ரெண்டும் சேர்ந்தாதான் நம்மளுக்கு எதுவுமே நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. சோ பக்தி உட்பட. சோ அது இல்லாம நம்மளால வேற எதுவுமே செய்ய முடியாது. சோ இந்த மாதிரி பகவானை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, கட்டி போடணும், உரல்ல கட்டி போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க யசோதாமா. உடனே கயிறு வேணும். உடனே என்ன பண்றாங்க, பத்மா, தமயந்தி, காளிந்தி அப்படின்னு எல்லா கோபியர்களையும் கயிறு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து கயிறு எடுத்துட்டு வர்றாங்க. பகவான உரலோட சேர்த்து வயிற்றுல வச்சு கட்டுறாங்க. எவ்வளவு கயிறு கொண்டு வந்தாலும் 2 அங்குலம் பத்த மாட்டேங்குது. அந்த 2 அங்குலம் பத்தாமையே இருக்குது. கட்டி கட்டி பாக்குறாங்க, ரொம்ப டயர்ட் ஆகி போயிட்டாங்க. எவ்வளவு கயிறுகள் கொண்டு வந்தாலுமே 2 அங்குலம் பத்த மாட்டேங்குது. அப்போ பகவான் பாக்குறார், அம்மா வந்து முகத்துல அப்படியே வேர்வை வழிகிறது. அம்மாவை பார்க்கவே கஷ்டமா இருக்கு பகவானுக்கு. சோ அம்மாவை நீ கஷ்டப்படுத்த கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார். கரெக்டா யசோதாமாவும், நாராயணா இந்த பையனை கட்டி போட்டதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. உடனே கட்டி போட்டாங்க. அப்போ பகவானை வந்து யசோதாமா கயிற்றினால் கட்டவில்லை, வாத்சல்யத்தினால் கட்டினாள். சோ இப்ப கட்டி போட்டாச்சு. கட்டி போட்ட உடனே அந்த செய்தி அந்த கோபர்களுக்கு எல்லாம் போகிறது. கோபர்கள்லாம் ஓடி வந்து, கிருஷ்ணரை போய் கட்டி போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிற்றை வந்து அவுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. அதுதான் கயிறு இல்லையே, யசோதாமாவோட வாத்சல்யமாச்சே. கட்ட முடிஞ்சது, கலட்ட முடியல. உடனே தங்களுடைய அந்த லீடர் மாதிரி இருக்கிற பலராமர் கிட்ட ஓடுறாங்க. கிருஷ்ணரை கட்டி போட்டாங்க அப்படின்னு போய் சொல்றாங்க. பலராமர் கோபமா வர்றார். கோபமா வந்து என்ன பாக்குறாரு அப்படின்னு பார்த்தா, பகவானை யாரோ குரல்ல கட்டி போட்டிருக்கிறாங்க. பார்த்துட்டு, யார் கட்டினது உன்னை, யார் கட்டினது உன்னை அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்புறம் கடைசியில தெரியுது யசோதாமா தான் கட்டினதுன்னு சொன்னோன்னே பலராமருக்கு கொஞ்சம் கோபம் குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிட்டு, ஆனாலும் நீங்க பண்ணது தப்பு. யார் இவர் தெரியுமா, இவர் வந்து பரமேஸ்வரன், இந்த உலகத்தையே ஆள்பவர். அப்படிப்பட்டவரை போய் நீ கட்டி போட்டுட்டியே, அப்படியா, அவர் பரமேஸ்வரன்னா நீ யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நான் வந்து அனந்தன்,
ஆதிசேஷன் அப்படிங்கிறாங்க. அப்போ தெய்வங்கள் எல்லாம் ஏன் என் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு யசோதம்மா கேக்குறாங்க. அப்போ சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இவங்களை எல்லாம் யசோதம்மா தெய்வங்களாகவே நினைக்கவில்லை. தன்னுடைய ஒன்றும் தெரியாத பிள்ளைகளாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஒழுங்கா நடக்க தெரியாது, ஒழுங்கா சாப்பிட தெரியாது, ஒழுங்கா மாடு மேய்ச்சிட்டு போக தெரியாது, அப்படிப்பட்ட தன்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு அந்த வாத்சல்யத்தினாலே நினைக்கிறார். இவங்களெல்லாம் கடவுள் அப்படிங்கிற அந்த நினைப்பே அவங்களுக்கு இல்லை. சோ இந்த மாதிரி இருக்கிறாங்க. சோ அவர் என்ன பண்றார், உரல்ல கட்டி போட்ட உடனே பகவான் என்ன பண்ணிறார் அப்படின்னா, அந்த மெதுவா எல்லாம் போயிட்டாங்க, அந்த மெதுவா அந்த உரலை இழுத்துக்கிட்டே போறாரு. அந்த தோட்டத்துல நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கிறது. அதுல 2 வளர்ந்த மரங்கள் ட்வின்ஸ் மாதிரி இருக்குது. நெடு நெடு நெடுன்னு ரொம்ப உயரத்திற்கு வளர்ந்திருக்கிறது. யாமால அர்ஜுன மரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மரங்கள் வந்து ரொம்ப காலமா இருக்குது. நந்தகோபர் சின்ன வயசுல இருக்கும் போதிலிருந்து அந்த மரங்கள் இருக்கிறது. சோ அந்த 2 மரங்களுக்கு நடுவிலே வந்து அந்த உரலை வந்து ஓட்டி கொண்டு போகிறார். அப்போ அந்த 2 மரங்களும் இந்த உரலாலே அடிபட்டு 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 அந்த 2 மரங்களும் அவ்வளவு பெரிய சத்தத்தோடு கீழே விடுகிறது. அப்போ பகவான் வந்து ஒரு சின்ன புல்ல பிச்சு போடுற மாதிரி அந்த 2 மரங்களையும் வீழ்த்தி விட்டார். அந்த 2 மரங்களும் வீழ்ந்த உடனே வந்து அதுக்குள்ளே இருந்த 2 பேர் வெளியே வருகிறார்கள். அவங்களை பார்த்தா தங்கமயமாக ஜொலிக்கிறார்கள். கந்தர்வர்கள், தேவர்கள் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டா, குபேரனுடைய பிள்ளைகள். குபேரன்னா தெரியும், செல்வத்துக்கு அதிபதி. செல்வம் இருந்தா என்ன இருக்கும், தலை கணம் இருக்கும், கர்வம் இருக்கும். அதுவும் எப்படிப்பட்ட செல்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். சோ அந்த தலை கணத்தினாலே, செல்வத்தினாலே 2 பிள்ளைகள், நலகுபேரன், மணிக்ரீவன் அப்படின்னு 2 பிள்ளைகள் அவனுக்கு, குபேரனுக்கு. அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த செல்வ செருக்கினாலே வந்து அவர்கள் ரொம்ப இதுவா நடந்துக்கிறாங்க, கர்வமா நடந்துக்கிறாங்க. அப்போ ஒரு சந்தியா வேளையிலே வந்து ஒரு ஓடையிலே வந்து அப்சரஸ் பெண்களோட ஆடைகள் இல்லாம குளிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நாரதர் வர்றாரு. அப்போ என்னப்பா இப்படி இருக்கிறியே, சிவபெருமானும் பார்வதி தேவியும் வந்து உலா வருகின்ற நேரம், அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் இல்லையா, நீ இப்படி இருக்கியே அப்படின்னு கேட்கும்போது, இவங்க வந்து கர்வத்தினாலே அவருக்கு வந்து ஏதோ ரொம்ப இதா பதில் சொல்லிடுறாங்க, திமிரா பதில் சொல்லிடுறாங்க. உடனே நாரதர் முனி என்ன பண்ணிடுறார், அவங்கள மரங்களாக போக கடவுது. அப்போ யுகங்களாக நீங்க வந்து தவம் செய்யுங்க, பகவான் வந்துதான் உங்களுக்கு வந்து பிராயச்சித்தம் இது கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. சோ அதனால இவங்க 2 பேரும் மரங்களாக மாறி யுக யுகமாக பகவானை தியானித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பகவான் எப்ப வருவார், நம்மளுக்கு எப்ப வந்து இதுல இருந்து விமோசனம் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அந்த 2 பேரும் தான் வெளியிலே வந்து பகவானுக்கு தங்களுடைய பணிவான வணக்கங்களை செலுத்தி விட்டு அவர்கள் வந்து திரும்பி போகிறார்கள். இந்த யாரோ 2 பேர் உள்ள இருந்து வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த கோபியர்கள் எல்லாம் பயந்து ஓடி போகிறார்கள். ஏன்னா பகவானை கொள்வதற்காக கம்சன் தினமும் ஒரு அரக்கனை அனுப்பி கொண்டே இருக்கிறான். பகவானும் டெய்லி ஒரு அரக்கனை வந்து வதம் செய்து கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த மரத்துக்குள்ள இருந்து வந்தவர்களும் அரக்கர்கள் தானோ அப்படின்னு பயந்துகிட்டு எல்லா கோபர்களும் கோபியர்களும் ஓடி போய் வீட்டுக்கு போயிடுறாங்க. சில பேர் வந்து நந்தகோபர் கிட்ட போய் சொல்றாங்க, சில பேர் பலராமன் கிட்ட போய் சொல்றாங்க. சோ அங்க எல்லாரும் வந்து கூடிட்டாங்க. வந்த உடனே என்ன சொல்றார் நந்தகோபர் வந்து, யசோதாமா திட்டுறாங்க, உனக்குதான் இங்க இருக்கிற நிலைமை தெரியுமே, டெய்லி ஒரு அரக்கன் வந்து இங்க பகவானை வந்து கொள்வதற்காக கம்சன் அனுப்பி கொண்டே இருக்கிறான். இந்த மாதிரி நேரத்துல போய் நீ போய் உரல்ல போய் பகவானை கட்டி குழந்தைய கட்டி போடலாமா அப்படின்னு வந்து ரொம்ப கோவிச்சுக்கிறார். அப்போ கோவிச்சிட்டதுக்கு அப்புறமா யசோதாமாவும் தன்னோட தவறு புரிகிறது அவங்களுக்கு. அதனால அவங்களும் வந்து என்ன பண்றாங்க, செய்வதறியாம நிக்கிறாங்க. உடனே வந்து குழந்தைய விடுவிச்சு அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போறார் நந்தகோபர். அப்ப பகவான் என்ன சொல்றார், டெய்லி அம்மா இப்படிதான் அப்பா செய்யறார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன மரத்துல கட்டி போடுறாங்க, அங்க கட்டி போடுறாங்க, இங்க கட்டி போறாங்க, இதுதான் சமயம்னு போட்டு கொடுக்குறாங்க. போட்டு கொடுத்தோடனே நந்தகோபர் என்ன சொல்றாரு, அப்படியா சரி நீ அம்மா கிட்ட நீ தூக்க வேண்டாம், நான் என்னோட தூங்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் தன்னுடைய படுக்கையிலே குழந்தைய படுக்க வச்சுட்டு பிரகலாதருடைய கதை, ஸ்ரீராமருடைய கதை எல்லாம் சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லி சொல்லி தூங்க வைக்கிறாங்க. ஆனா அங்க யசோதாமாவ சாப்பிடல,
அவங்க வந்து தூங்கல, அவங்களுக்கு ஒரே ஏக்கம் தன்னோட குழந்தையோட படுக்க முடியலையே, அவன் கூட விளையாட முடியலையே அப்படின்னு ஏங்கி பசிக்காம அன்னைக்கு நைட் ஃபுல்லா தூங்காம அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி அப்படி கோவப்படமா இருக்கு. மறுநாள் காலையில குழந்தையும் நந்தகோபுரம் தூங்கி எழுந்து வர்றாங்க. தூங்கி எழுந்து வரும்போது நந்தகோபர் கேட்கிறாரு குழந்தைய தன் கையில புடிச்சுட்டு கேக்குற, என்ன அம்மாவை இன்னைக்கு உரல்ல கட்டி போட்டுடலாமா கண்ணா அப்படின்னு கேட்ட உடனே அம்மாவை இப்படி திரும்பி பாக்குறார் பகவான். திரும்பி பார்த்த உடனே அம்மா அவனுடைய கண்கள்லாம் செவந்து போயிருக்கு. பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு. உடனே நந்தகோபர் கையில இருந்து இறங்கி ஓடி வந்து தன் தாயை கட்டி கொள்கிறார் பகவான். சோ அந்த மாதிரிதான் அப்போ அந்த உரல் கேட்கிறது, பகவானே நான் நீங்க எங்கெல்லாம் என்ன கூட்டிட்டு போனீங்களோ அங்கெல்லாம் உங்க பின்னாடியே வந்தேன். இப்ப என்னோட நிலைமை என்ன அப்படின்னு கேக்குறாராம். உடனே பகவான் அதற்கு மோட்சம் அளிக்கிறாராம். அது ஒரு ஒரு 5 செகண்ட் கூட இருக்காது இல்லைங்களா? பகவான் வந்து அந்த உரலோட சுத்தி வந்தது கொஞ்ச நேரம்தான். ஆனா யுக யுகமாக காத்திருந்தார்கள் நிலக்ரீவனும் மணிக்ரூவனும். அவங்க 2 பேரும் யுகம் கழிஞ்சுதான் வந்து அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைத்தது. ஆனா இந்த உரலுக்கு ஒரு கொஞ்ச செகண்ட் தான் அவர் வந்து பகவான் பின்னாடியே போயிருப்பார். அவருக்கு உடனே வந்து மோட்சம் கிடைச்சது. அதனாலதான் நம்ம வந்து பகவானுக்கு செய்கின்ற சின்ன சின்ன பக்தி தொண்டு கூட பகவான் வந்து கணக்குல வச்சுட்டு இருப்பார். எதையுமே வந்து விட்டுட மாட்டார் அப்படிங்கிறதுதான் இது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவர் வந்து பிரார்த்தனை பண்றார். அந்த கடைசி ஸ்லோகம், அந்த தாமோதர அஷ்டகத்துல கடைசி ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா அந்த உரல் சொல்கின்ற மாதிரிதான் இருக்கும் அந்த ஸ்லோகம். நீங்க எங்கெல்லாம் போனீங்களோ அங்கெல்லாம் நான் பின்னாடியே வந்தேன். பகவானே உமக்கு எனது வணக்கம். உம்முடைய வயிற்றிற்கு என்னுடைய வணக்கம். உம்முடைய வயிற்றிலே கட்டப்பட்டிருந்த கயிற்றுக்கு எனது வணக்கம். ராதாராணிக்கு எனது வணக்கம் அப்படின்னு வந்து அந்த பாட்டு முடியும், அந்த லாஸ்ட் ஸ்லோகம். சோ நம்மளுக்கு வந்து எவ்வளவோ அழகு இருக்கலாம், திறமை இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா பக்தி இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. எது இருக்கோ எது இல்லையோ அதை பத்தியெல்லாம் பகவான் வந்து கேர் பண்றதே கிடையாது. பக்தியோட பகவான் கிட்ட எப்படி உரல் வந்து சரணடைஞ்சிட்டோ, பகவான் பின்னாடியே எப்படி வந்து அந்த உரல் போச்சோ அதே மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு பகவான் வந்து ஆன்மீக பாதையை கண்டிப்பாக காண்பிப்பார். சோ இதுதான் வந்து இதுல இருந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம். நம்முடைய குறிக்கோள் கூட அதுவாகத்தான் இருக்கணும். சோ இந்த கார்த்திகை மாசத்துல நாம் செய்கின்ற சேவைகள், அதாவது நிறைய ஜெபம் பண்றது, நிறைய நாமத்தை, இந்த பகவானுடைய நாமத்தை, பகவானுடைய லீலைகளை இத வந்து நம்மனால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு சொல்றது, இந்த மாதிரி எல்லாருக்குமே அது போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மீக பாதையிலே வந்து ஒரு நல்ல ப்ராக்ரஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த தாமோதர மாசத்துல பகவானுக்கு காட்டப்படுகின்ற அந்த நெய் ஆரத்தி, அந்த தெய்வம் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுக்கு எத்தனையோ புராணங்களை எல்லாம் படித்ததற்கான பலனை வந்து நம்மளுக்கு தருகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த விஷயங்கள் எல்லாமே ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையினாலதான் நம்மளுக்கு கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றிகளை வந்து நான் இப்போ தெரிவிச்சுக்கிறோம் நம்ம எல்லாருமே. சோ